తల్లి పిలిచింది అక్కడికి రమ్మని, తప్పకుండా వెళ్ళాలి. అక్కడే ఆరంభం జరగ. అందుచేత ఏమైతే అవుతుంది చూద్దాం అని భారం అంతా కూడా అమ్మ పాదాల దగ్గర వేసి మేము శ్రీవిల్లిపుత్తూరు వెళ్ళాం. జరిగింది. నిన్న రాత్రి అక్కడ అమ్మవారిని సేవించుకున్నాం. ధనుర్మాసానికి ముందుగా పర్మిషన్ తీసుకున్నాం. పట్టపత్ర సాయం. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். மார்கழித்திங்கள் மார்கழித்திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கல் கதிர் மதியம் போல் நாராயணனே நமக்கே பறை தருவார் பாரோர் புகழ படிந்து ஏலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.